வணக்கம். இப்போ ஒரு கடலுக்கு பக்கத்தில் ஒரு சி ஏரியா பக்கத்தில் நீங்கள் வந்து ஒரு வீடுகோ இல்லை வந்து ஒரு ரெசிடென்ஷியல் பில்டிங்கோ இல்லைனா வந்து ஒரு ஃபேக்ட்ரியோ இல்லை ஒரு சிவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளானோ இல்லை வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டோ நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அங்கே எந்த மாதிரி சிமெண்ட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னா ஓபிசி பண்ண மாட்டாங்க, பிபிசி பண்ண மாட்டாங்க, பிஎஸ்சி சிமெண்ட், அதாவது போர்ட்லேண்ட் ஸ்லாக் சிமெண்ட் இதை தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஏன் இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் ஒரே ஒரு காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சிமெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கொரோஷன் ஸ்ட்ரென்த்து சொல்லுவோம்ல, கொரோஷன் ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப பார்த்திங்கன்னா ஹை கொரோஷன் ஸ்ட்ரென்த் இருக்கும். கம்பேர் வித் இந்த ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது இது வந்து ஹை கொரோஷன் ஸ்ட்ரென்த் இருக்கும். ஸோ அது ஒரு காரணம். இன்னும் நிறைய காரணங்கள் இருக்குது ஏன் வந்து பிஎஸ்சி வந்து பர்டிகுலராக செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ இதை பற்றி இன்னும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னும் வந்து இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். பாய்.